வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடை பாலிட்டிக்கல் சந்தோஷ். ஆறுபடை பாலிட்டிக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு V-guard வாட்டர் ஹீட்ரு, 2 தெர்மோஸ்டாட் இருக்கிற மாதிரி. இந்த வாட்டர் ஹீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, முதல்ல அதான் வாடகைக்கு குடியிருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது ரிப்பேர்னு கழட்டி கொண்டே ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டாங்க. அது கொடுத்த ஆள் என்ன பண்ணிட்டாங்க, தெர்மோஸ்டாட்டெல்லாம் வாங்குறேன்னு விட்டுவிட்டான். ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷமாக எந்த இது ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் அப்படியே இதாகிடுச்சு. இப்போ இந்த வாட்டர் ஹீட்ரு என்கிட்ட வந்துச்சு சர்வீஸ்க்கு. இந்த வாட்டர் ஹீட்ரு வந்து என்கிட்ட வந்துச்சு சர்வீஸ்க்கு. இப்போ இந்த வாட்டர் ஹீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா 2 தெர்மோஸ்டாட்டரும் இல்லை, நான் தெர்மோஸ்டாட்டர் வாங்கி போட்டிருக்கேன். இதை ஒயரிங் கனெக்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். பிளாக் ஒயரு, ரெட் ஒயரு, அந்த ரெட் ஒயர், பிளாக் ஒயர், ரெட் ஒயர் தான் மெயினு கரண்ட்டு. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா பிளாக் ஒயர் டேரெக்டாக தெர்மோஸ்டாட்டர் ஹீட்டர் கேண்டிலில் கொடுத்துடலாம். அது ரெட் ஒயர் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே ஒரு தெர்மோஸ்டாட்டர் இருக்கும், இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணி அந்த தெர்மோஸ்டாட்டரில் ரெட் கலர் ஒயரை கொடுத்துருங்க. அப்புறம் ஒரு LED ஒயரை கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து அவுட்புட் எடுக்கணும். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அதே அவுட்புட் எடுத்து இங்கே ஒரு தெர்மோஸ்டாட்டர் இருக்குது பாருங்கள், அதுக்கு கீழே நான் கொடுத்துருக்கேன் இந்த இடத்துல. அதிலிருந்து எடுத்து தான் நம்ம என்ன இந்த கேண்டில் கொடுக்கணும். அவ்வளோதான், சிம்பிள் ஒயரிங் கிட்டு தான். அது ரொம்ப சிம்பிளான ஒயரிங் கனெக்ஷன் தான். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே தெரியும். இந்த தெர்மோஸ்டாட்டில் ப்ளஸ் கொடுத்துருக்கேன், இதுலேருந்து அவுட்புட் எடுத்து இந்த தெர்மோஸ்டாட்டில் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணி இதுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். இதிலிருந்து அவுட்புட் எடுத்து இந்த கேண்டில் கொடுத்துருக்குறேன். அதிலிருந்து அவுட்புட் எடுத்து டைரெக்டாக கேண்டில் கொடுத்துட்டேன். செக் பண்ணிட்டேன், பக்காவாக ஹீட் ஆகுது. இன்னும் என்ன பண்ணுறீங்கன்னா, மேக்ஸிமம் வாட்டர் ஹீட்ரு ரிப்பேரு அப்படின்னா மெக்கானிக்கிட்ட கூப்பிடுங்க. நீங்களே பிரித்து பார்க்க வேண்டாம். நீங்களே பிரித்து பார்த்தீங்க இதுதான் ஃபால்ட்டு வரும். நீங்களே பிரித்து பார்த்துட்டு லைன் கொடுக்க முடியாமல் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக ஸ்பீஸ் போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை வரும். நீ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒயரிங் கனெக்ஷன் இந்த மாதிரி ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னா மட்டும் மெக்கானிக் கூப்பிட்டு பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரிலே சுவிட்ச் இருக்கிற மாதிரி, இது வந்து கீழே தெர்மோஸ்டாட் பார்த்தீங்கன்னா ரிலே சுவிட்ச் இருக்கிற மாதிரி நான் வாங்கி போட்டிருக்கிறேன். ஓவர்லோட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி நான் ரிலே சுவிட்ச் வாங்கி நான் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இதை எப்படி கனெக்ஷன் பண்ணுறதுன்னு சிம்பிளாக சொல்லிடுறேன். ரெட் கலர் ஒயர் வந்து இன்புட் கொடுக்குறீங்க, அதுலேருந்து அவுட்புட் எடுத்து இந்த தெர்மோஸ்டாட்டருக்கு வருது. இதிலிருந்து அவுட்புட் எடுத்து டேரெக்டாக கேண்டிலுக்கு போகுது. இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும். அதுக்காண்டி அந்த லைட்டை போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த ஒயர் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, கட் பண்ணி சிறுசாக போடுறேன் பாருங்கள். தொடர்ந்து வீடியோவை வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். எல்லாமே பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து பேக்கில் ஒரு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட்டு அதோட வேலை முடிஞ்சுது. நீ அப்படியே கொண்டு போய் கஸ்டமர் ரேட்டில் கொடுத்துட்டு அதை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. இதில் எதுக்காண்டி இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர்த்துக்கு வாட்டர் ஹீட்ரு எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது சரியா பேர் தெரிய மாட்டேங்குது. அதுக்காண்டி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இனிமேல் வாட்டர் ஹீட்டர் ரிப்பேர்னா மெக்கானிக்கை கூப்பிடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மெக்கானிக் கூப்பிட்றதே இல்லை. நீங்களே கலட்டி வேலை பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா அது ரொம்ப சிரமம். கண்டிப்பாக சொல்கிறேன். ஏதோ ஒரு ஷார்ட் ஆச்சுனாலும் என்ன ஆகுனா டைரெக்டாக அடியாயிரும். அதனால தான் சொல்கிறேன், ஏதோ ஃபால்ட்னாலும் மெக்கானிக்கை கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து நாங்கள் வேலையை முடிச்சு கொடுத்துருவோம். நீங்களே கலட்டி வேலை பார்க்குறேன் அப்படின்னீங்கன்னா அது அப்புறம் ஃபால்ட் ஆகிட்டு தான் இருக்கும். தெர்மோஸ்டாட்ரு போகும், ஹீட்ரு போகும், வீட்டில் பீஸ் அடிக்கும், இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ இந்த வாட்டர் ஹீட்டர் பக்காவாக ஒர்க் பண்ணுது. ஏன்னா நான் போட்டு கலந்து செக் பண்ணால் ஓவர் வோல்டேஜ் போகுது, அதனால் நான் கட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பக்காவாக இருக்குது. ஹீட்டும் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கொண்டு போய் கஸ்டமர் ரேட்டை கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுது. இந்த மாதிரி நிறைய வீடியோ வாட்டர் ஹீட்டர் சம்மந்தமாக எல்லா சம்மந்தமாக வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன் கண்டினியூஸாக. நீ தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நான் புதுசாக வீடியோ க்ரியேட் பண்ணி நானே போட முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும், சர்வீஸ் வீடியோலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.